ஹாய் ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு மை சேனல் மகாவினோத். நீங்கள் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போடுறோன்னா சண்டே எடுத்த வீடியோ தான் இது. ஸோ சண்டே நிஜமாகவே அன்றைக்கி ரொம்பவே பிஸியாக போச்சு. ஏன்னா சண்டே ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய பையனை ஸ்விம்மிங் கிளாஸ் ஜாயின் பண்ணியிருந்தோம். ஸோ அன்றைக்கே ரெஜிஸ்டர் பண்ணி அன்றைக்கே ஜாயினும் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் நிறையா ஃபார்மாலிட்டிஸ் இருந்தது. ஸோ இங்கே பக்கத்தில் இருக்கிற ஸ்போர்ட்ஸ் கிளப்லேயே தான் ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஸோ அங்கேயே ஜாயின் பண்ணி கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் விஹானுக்கு. ஸோ த்ரூ அவுட் த சண்டே நான் என்னென்னலாம் பண்ணேன், ஸோ அதுக்கப்புறம் அந்த வீடியோ தான் இது. ஸோ மார்னிங் கொஞ்சம் யூஸ்வலாக எந்திரிக்கிறதோடய கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சாச்சு. பிகாஸ் அந்த 10 o'clock அவருக்கு ஸ்போர்ட்ஸ் அந்த கிளப்புக்கு போகணுன்னு சொல்லிட்டு வி ஹவ் காட் அப் பிட் ஏர்லி. ஸோ ஒரு 8 o'clock முன்னாடியே எந்திரிச்சாச்சு. ஸோ எந்திரிச்சிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாண்ட்விச் பண்ணலான்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி பன்னீர் சாண்ட்விச் தான் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தேன். ஸோ சாண்ட்விச் சாப்பிட்டுட்டு நாங்கள் உடனே அங்கே போகணும். ஸோ அதனால் கடகடன்ட்டு ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தேன் சாண்ட்விச்சு. ஸோ சாண்ட்விச் இது சிம்பிள் தான். ஸோ வெங்காயம், கேரட்டு, கேப்சிகம் போட்டு நல்லா பட்டர் போட்டு சாட்டே பண்ணிகிட்ருக்கேன். இது நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். ஸோ தக்காளி, ஸோ உங்களுக்கு என்னென்ன வெஜ்ஜீஸ் வேணுமோ நீங்கள் எதை வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சிம்பிளான சாண்ட்விச் தான், பட் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ எல்லா வெஜ்ஜீஸ் ஒரு 2 minutes நல்லாவே வதக்கிக்கோங்க. ஸோ அது நல்லா கொஞ்சம் வேகணும். ஸோ வெந்துட்ட பிறகு நம்ம ஃபைனலாக பன்னீர் போட்டுக்கலாம். ஸோ பன்னீர் எதிர் நீங்கள் க்யூபாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். ஸோ இல்லாட்டி இந்த மாதிரி திருகியும் போட்டுக்கலாம். ஸோ திருகி போட்டால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக குயிக்காக வெந்துடும். ஸோ அதனால் நான் எப்போவுமே கொஞ்சம் திருகி போட்டுப்பேன். ஸோ பன்னீரை லைட்டாக வதங்கிட்ட பிறகு நம்ம கொஞ்சம் சாட் மசாலா போட்டுக்கிட்டேன். ஸோ சாட் மசாலா போட்டு நல்லா ஒரு வதக்கிட்ட பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாப்பொடி போட்டுக்கிட்டேன். ஸோ மிளகாப்பொடி போட்டு நல்லா வதங்கிட்ட பிறகு ஸோ உப்பு போட்டுக்கோங்க. ஸோ கடைசியாக உப்பும் கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ வதக்கிட்டு நான் சாண்ட்விச் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். 2 சாண்ட்விச் ப்ரெட்டு தான் நான் வச்சுருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு விஹானுக்கு பண்ணலான்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சிம்பிள் தான். ஸோ மேலே ஆஸ் யூஷுவல் சாண்ட்விச் அந்த ஸ்டஃபிங்கை வச்சுட்டு ஸோ பட்டர் போட்டு நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துடணும். ஸோ இதை டோஸ்ட் பண்ணதுக்கு நல்லாவே அமுத்தி ப்ரெஸ் பண்ணி நல்லா டோஸ்ட் பண்ணுங்கள். ஸோ மேலே உங்களுக்கு இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணால் பட்டரை நிறையா போட்டுக்கோங்க. ஸோ இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ அப்புறம் 2 சைடும் ஃப்ளிப் பண்ணி நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு விஹானுக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ எங்களுக்கு கொஞ்சம் டொபாஸ்கோ சாஸ் போட்டுக்கிட்டேன். ஸோ அந்த டொபாஸ்கோ சாஸ் ரொம்பவே காரமாக இருக்கும். ஸோ அதனால் எங்களுக்கு அந்த ஸ்டஃபிங்கில் மட்டும் கொஞ்சம் நல்லா சாட்டே பண்ணி எடுத்துகிட்டு எங்களுக்கும் சாண்ட்விச் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் கடகடன்னு கீழே இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் தான் இந்த கொனாம்பி ஸ்போர்ட்ஸ் கிளப்புன்னு இருக்குது. ஸோ அங்கே தான் ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஸோ டாப் 4th floorல தான் ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஸோ இதுதான் அந்த இது. ஸோ பாருங்கள், ஸோ நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. ஸோ ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அப்படியே இந்த ஹோல் ஃப்ளோரே ஃபுல்லாக ஸ்விம்மிங்க்கான பிளேஸ் தான் இது. ஸோ என்னால் சரியாக வீடியோ எடுக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் போகும்போது நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போட பார்க்குறேன். ஸோ 1 hour கிளாஸ் ஆக்சுவலி. ஸோ என்னால் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் டேனால எனக்கே கொஞ்சம் வழி தெரியல. அதனால் கண்டுபிடிச்சி போய் அந்த கிளாஸில் ப்ளேஸ் பண்ணதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஸ்போர்ட்ஸை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கே 1 hour கிளாஸுங்கிறதுனால 12 o'clock ஆகிடுச்சு. ஸோ 11:30க்கு அப்படி முடிஞ்சுது. அவர் அங்கேயே குளிக்கவும் வச்சுட்டாங்க. ஸோ குளிக்க வச்சுட்டு அப்படியே வரதுக்கு 11:30 மேலே 12 o'clock கிட்ட ஆகிடுச்சு. ஸோ ஒரு ஸ்பீக்கர் செட் என் ஹஸ்பண்ட் ஆர்டர் பண்ணியிருந்தார் சோனியில். ஸோ அதை தான் வச்சு அதை அன்பாக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். கொஞ்சம் வீடியோ அதை கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் அதை கவர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ஸ்பீக்கரு. ரொம்ப டிஃப்ரெண்ட் ஃபீலில் நல்லா சவுண்ட் எஃபெக்ட்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அப்படியே இந்த ஸ்பீக்கரை செட் பண்ணிவிட்டு நாங்களும் என் ஹஸ்பண்டை ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு உடனே நான் தக்காளி சாதமும் குயிக்காக நான் தக்காளி சாதமும் இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சுண்டை வச்சதும் பண்ணிட்டேன். ஸோ 20 minutes நான் குயிக்காக பண்ணி முடிச்சிட்டேன். அதனால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அப்படியே நாங்கள் அதெல்லாம் பேக் பண்ணிவிட்டு பார்க்கில் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ 12 o'clock 1 o'clockக்குள்ளேயே நாங்கள் கிளம்பிட்டோம். கடகடன்ட்டு குயிக்காக குக் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே நான் கிளம்பிட்டேன். ஸோ போகிற வழியில் அப்படியே கொஞ்சம் ஜூஸஸ், கொஞ்சம் யோகட் அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸும் வாங்கிட்டு பார்க்கில் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் அன்றைக்கி பிளானு.
சண்டே ரொம்பவே வந்து அன்றைக்கி கொஞ்சம் கூட்டமாகவே இருந்தது பார்க்கில். பட் ரொம்ப இந்த மாதிரி வந்து வீட்டிலேருந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இங்கே போய் வந்து உட்காந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நிறையா பேர் வந்து இப்படி தான் வந்து ஜப்பான் பீப்புளே வந்து நிறையா பேர் வந்து இப்படி தான் உட்காந்து அன்றைக்கி சாப்பிட்றாங்க. ஸோ இதுவே வந்து அவங்க யூஸ்வல் மெத்தடும் கூட. ஸோ அப்படியே வந்து விஹான் ஃபஸ்ட்டு வந்தோடனையும் வந்து ஒரு மேட் மாதிரி விரிச்சிட்டு வந்து உட்காந்துட்டோம். ப்ளேஸ் பார்த்து உட்காந்துட்டு விஹான் வந்து கொஞ்சம் நேரம் போய் விளையாடிட்டு வந்தான். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஒரு பவுலில் வந்து போட்டு கொடுத்துட்டேன். ஸோ நாங்களும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ அப்படியே வந்து ஜூஸஸ் யோகர்ட் எல்லாமே சாப்பிட்டுட்டோம். இந்த பாருங்கள் கத்திரிக்காய் என்னால் இதுவும் வீடியோ எடுக்கலை நான் சரியா. ஸோ தக்காளி சாதமும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தக்காளி சாதமும் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சுண்டை வச்சதும் பண்ணியிருந்தேன். அப்புறம் சிப்ஸ் எல்லாம் தொட்டுக்கிறதுக்கெல்லாம் வாங்கிட்டு நல்லா ரிலாக்ஸிங்காக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ எல்லாத்தையும் ஸோ அப்படியே வந்து என் பையனும் வந்து கொஞ்சம் அவரோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அவருக்கு வந்து இந்த பார்க்கில் வந்து மெயினாக வந்து இந்த சர்க்கஸ் அதுக்கப்புறமேல் வந்து ஸ்லைடிங்லாம் வந்து ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ரோப்பில் ஏறி போய் பாருங்கள். ஸோ இந்த ஃபுல் ரோப்லேயும் ஃபுல்லாக நம்ம ஏறணும். இது ஏறுறதுக்கு வந்து நானும் ஒரு வாட்டி ஏறியிருக்கேன். ஆக்சுவலி கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஸ்டில் வந்து பசங்களுக்கு வந்து இது ரொம்பவே வந்து அப்போவே வந்து சின்ன வயசுலேயே வந்து கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து நல்லாவே வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த பார்க் ஃபுல்லாகவே வந்து எந்த ஒரு ரைடாக இருந்தாலுமே வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு வர மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி தான் வந்து இந்த ஸ்லைடிங்கும் வந்து ஃபுல் அந்த பெரிய ரோப்பில் ஏறிட்டு அதுக்கப்புறமே சுற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்லைடிங் வர மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு நிறையவே வந்து அட்வென்ச்சரஸ் ஆக்டிவிட்டீஸ் இங்கே இருக்கும் பாருங்கள். ஸோ இதுவும் வந்து ஒரு கிளைம்பிங் மாதிரி தான். ஸோ இது ஃபுல்லாக வந்து ஸ்லைடிங்காகவே இருக்கும். பட் அதை வந்து அந்த ராக்கில் வச்சு நம்ம வந்து போகணும். ஸோ இதுவும் வந்து ரொம்பவே வந்து விஹான் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ பாருங்கள். ஸோ எத்தனை குழந்தைங்க வந்து இது ரொம்ப வந்து எந்தூசியாஸ்டிக்காக வந்து இதை ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ விஹானும் வந்து அப்படி தான் வந்து ட்ரை பண்ணி போகிட்டு இருந்தார். ஸோ அவரும் வந்து அவருக்கு இந்த மாதிரி வந்து குதிக்கிறது ஜம்ப் பண்ணுறது ஏறுறதெல்லாம் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தார். ஹாப்பியாகவும் பண்ணிகிட்டு இருந்தார். அப்படியே வந்து இந்த டாஸ்கையும் முடிச்சுட்டு ஸோ அடுத்தது வந்து ஜிப்லைன் போகலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தார். ஸோ பாருங்கள் இந்த ரைடும் பாருங்கள் நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு ஸ்லைடிங் தான். அட் த எண்ட் வந்து ஸ்லைடிங்காக தான் இருக்கும். பட் ஸ்டில் வந்து அதோட ஃபேஸ் வந்துட்டு அந்த ஸ்லைடிங்க்கு வரதுக்கு முந்தின ஃபேஸ் வந்து ரொம்பவே வந்துட்டு கஷ்டமாக இருக்கும் அந்த இந்த ஸ்லைடிங்கை வரத்துக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஜிப்லைன்லேயும் கொஞ்சம் நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ ஜிப்லைனும் வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக அவருக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ரொம்ப சூப்பராக வந்து அவரே போய் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் இங்கே நிறையா பேர் வந்து கைட் விடுறது ஸோ அந்த மாதிரி வந்து நிறையா டாஸ்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ கைட் அங்கேயே வந்து சேலும் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ விற்றுட்ருப்பாங்க. ஸோ அதை வாங்கி நிறைய பேர் வந்து கைட் விட்டுட்ருப்பாங்க. ஸோ ரொம்ப வந்து த்ரெட்டெலாம் ரொம்ப இந்த இதெல்லாம் கிடையாது. நார்மலாக வந்து குழந்தைங்க விடுற மாதிரி அந்த மாதிரி த்ரெட்டில் தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நாங்களும் வந்து கொஞ்சம் நேரம் வந்து விளையாடிட்டு அப்படியே வந்து கார்ட்ஸ் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அப்படியே வந்து வந்தாச்சு. ஸோ கிளம்பி வந்தாச்சு. ஸோ ஒரு 4 o'clock மேலே கிளம்பியாச்சு. ஸோ அதுக்கு மேலே இருந்தால் ரொம்ப வந்து குளிர ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்படியே வர வழியில் வந்து கொஞ்சம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம். காஃபி எல்லாம் குடிச்சிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் போய் கொஞ்சம் வந்து க்ராசரி ஷாப்பிங்கும் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ சண்டே வந்து அன்றைக்கி ஃபுல்லாக த்ரூ அவுட் த டே ரொம்பவே வந்து பிஸியாகவே போச்சு. ஸோ மார்னிங் வந்து சாண்ட்விச் அப்படியே செஞ்சுட்டு ஸோ உடனே வந்து கிளம்பியாச்சு. ஸ்விம்மிங் கிளாஸ் அப்படியே ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ரொம்ப வந்து டைம் கரெக்டாக இருந்தது. வந்து உடனே லஞ்ச் செஞ்சுட்டு அப்படியே பார்க் போயிட்டு வந்துட்டு இப்போ நைட் டின்னருக்கு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து டின்னருக்கு வந்து இட்லியும் வந்து வடகரியும் தான் பண்ணலான்ட்டு இருந்தேன். ஸோ வடகரிக்கு வந்து ஆல்ரெடி வந்து பருப்பை வந்து ஒரு 20-30 minutes வந்து ஊறினா போதும். ஊறிட்ட பிறகு அதில் 2 காஞ்ச மிளகாவும் பூண்டும் போட்டு அரைச்சிக்கோங்க. ஸோ அரைச்சிட்டு இதை வந்து இட்லி பாத்திரத்துலேயோ இல்லை வந்து ஒரு தவாலையும் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து ஒரு 10 minutes வந்துட்டு உருண்டை பிடிச்சி வேக வைக்கலான்னு சொல்லிட்டு வேக வச்சிட்ருக்கேன். ஸோ நம்ம எந்த மெத்தடில் வேணால் பண்ணலாம். ஸோ இதர் வந்து இதை வேக வைக்கிறதுனா நம்ம வேக வைக்கலாம். இல்லாட்டி வந்து ஒரு தவா இல்லை வந்துட்டு வடை மாதிரி சுட்டு எடுத்து கூட நம்ம வடகரி பண்ணலாம். ஸோ எந்த மெத்தடில் வேணால் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து இட்லி பாத்திரத்திலே வேக வச்சிடலான்னு சொல்லிட்டு வேக வச்சிட்ருக்கேன். ஸோ அதுக்கு வேகிறதுக்குள்ளேயும் நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். கடாயில் வந்து லவங்கம் பட்டை பிரியாணி இலை எல்லாம் போட்டு கொஞ்சோண்டு சோம்பு போட்டு வெங்காயம் நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் தக்காளி
ஸோ தக்காளியும் போட்டு நல்லா வந்து சாட்டே பண்ணிக்கலாம், வதக்கிக்கலாம். ஸோ ஆக்சுவலி வந்து நான் கடலைப்பருப்பை வந்து அரைக்கும் போது கொஞ்சம் வந்து ஒரு 2 காஞ்ச மிளகா, ஒரு பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சிருக்கிறேன். ஸோ அதனால் வந்து இங்கேயும் நான் கொஞ்சம் சோம்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் காரமும் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஸோ நான் அந்த 2 காஞ்ச மிளகா ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் மிளகாத்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா போட்டு தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ வந்து அதை ஊற்றிட்டு நம்ம கொஞ்சம் கொதிக்க விடலாம். ஸோ அதை கொதிச்சுட்டு வரதுக்குள்ளே நம்ம வந்து கடலைப்பருப்பும் வெந்துடுச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து கொஞ்சம் வந்து உதிர்த்து விட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து உருண்டை பெரிய பெரிய உருண்டையாக தானே வச்சுருந்தோம். ஸோ அதை நம்மளாம் லைட்டாக வந்து நல்லா வந்து உதிர்த்து விட்டுக்கோங்க. ஸோ மீன்வேல் வந்து இந்த கிரேவியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நல்லா வந்து கொதிச்சிட்ட பிறகு இப்போ நம்ம உதிர்த்து வச்ச கடலைப்பருப்பை போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஸோ மறுபடியும் வந்துட்டு ஒரு 5 to 7 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இது உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க விடலாம். ஸோ நான் வந்து கொஞ்சம் வந்து கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் வந்து நான் ஓரளவுக்கு திக் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா வந்து சுண்டை வச்சு நான் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். கடைசியாக வந்து கொத்தமல்லி போட்டு நான் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், வடகறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் இன்றைக்கி வந்து இட்லியோடு வச்சு தான் நான் சர்வ் பண்ணி சாப்பிட்ருந்தேன். ஸோ ரொம்பவே வந்து அன்றைக்கி டின்னர் ரொம்ப சூப்பராக போச்சு. ஸோ அன்றைக்கி டேவே வந்து ரொம்ப வந்து பிஸியாக ரொம்ப ஃபுல் பேக்டாக போச்சு. ஸோ அவ்வளோதான், இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் வேறு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா மறக்காமல் என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். So thanks for watching the video friends. Bye bye, take care.